Vanakam and welcome to Innithu Qatar. இந்த சேனல் இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? அப்ப இந்த வீடியோக்கு கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஆல் என்ற பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப சூப்பரா, ரொம்ப சிம்பிளா ரெஸ்டாரன்ட் ஸ்டைல்ல சிக்கன் 65 எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் 65 செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஒரு பிளேட் எடுத்து வச்சிருக்கேன். நான் அந்த பிளேட்ல 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் நார்மல் மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். இதுவே உங்களுக்கு காரம் கம்மியா வேணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். அது கூட 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 ஸ்பூன் போல மஞ்சள் சேர்த்துக்கலாம். இது கூட 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதுல 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ் வர அளவுக்கு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மசாலா கூட ஃப்ரெஷ்ஷான கட்டி தயிரா 3/4 ஸ்பூன்ல இருந்து 1 ஸ்பூன் போல சேர்த்துக்கலாம். நாம இப்போ சிக்கன் 65க்கு சேர்க்க வேண்டிய மசாலாஸ் எல்லாத்தையும் ஆல்மோஸ்ட் சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா சிக்கன்ல இருந்தே தண்ணி வரும். அதனால நம்ம தண்ணி சேர்க்காம ஓரளவுக்கு பேஸ்ட் பதத்திலே அதை கலந்து எடுத்துக்கலாம். இப்போ மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்க சிக்கன் அதுல சேர்த்துக்கலாம். நான் 300 கிராம் போல சிக்கன் எடுத்திருக்கேன். லெக் பீஸ்ல அங்கங்க இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போதான் மசாலாஸ்லாம் உள்ள வரைக்கும் போயிட்டு சிக்கன் நல்லா மேக்னேட் ஆகும். பொரிச்சு சாப்பிடும் போதும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். சிக்கனை மசாலாஸ் கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒவ்வொரு சிக்கன் பீஸ்லயுமே மசாலா நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் கூட மசாலாவை நல்லா கலந்தாச்சு. இந்த மசாலா கூடவே கொஞ்சம் போல கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி மசாலா கூடவே கருவேப்பிலை போட்டுட்டு பொரிச்சிங்க அப்படின்னா கருவேப்பிலை ரொம்ப டேஸ்டா இருக்கும் சாப்பிடும்போது. இந்த சிக்கனை வேற ஒரு பவுலுக்கு மாத்திட்டு ஒரு 30 மினிட்ஸ்ல இருந்து 45 மினிட்ஸ் போல இதை நல்லா சோக் பண்ண போறேன். நல்லா இது ஊறட்டும். அப்போதான் சிக்கன் உள்ள மசாலாஸ் எல்லாம் இறங்கி பொரிக்கும் போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். 1/2 hour மேக்னேட் ஆன சிக்கன் கூட 1/2 ஸ்பூன் போல கார்ன்ஃபிளவர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃபிளவர் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நான் எப்பவுமே எண்ணெயில பொரிக்கிறதுக்கு முன்னாடி தான் கார்ன்ஃபிளவர் சேர்ப்பேன். அந்த மாதிரி அரிசி மாவோ மைதா மாவோ சேர்க்க மாட்டேன். அரிசி மாவு மைதா மாவு சேர்க்காமலே சிக்கன் நல்லா கிறிஸ்பியா மொறுமொறுன்னு தான் இருக்கும். சிக்கனுக்கு கார்ன்ஃபிளவர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்க டைம்லயே நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதுல கொஞ்சம் கொஞ்சமா சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு பேட்ச்க்கு தேவையான சிக்கன் அதுல சேர்த்துட்டேன். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு சிக்கனை பொறுமையா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரை ஆயிட்டு இருக்க சிக்கனை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கூட மசாலா எண்ணெயில பிரிஞ்சே வரல. இதே மைதா மாவோ இல்ல அரிசி மாவோ போட்டாதான் பிரிஞ்சு வராதுன்னு நினைச்சீங்கன்னா அப்படி இல்லை, கார்ன்ஃபிளவர் மட்டும் போட்டாவே போதும். சிக்கனை நல்லா கலந்து விடுங்க. அப்போதும் ஈக்குவலா ஃப்ரை ஆகும். இல்லைன்னா ஒரு சைடு பிளாக் ஆயிடும், இன்னொரு சைடு வெந்திருக்காது. இப்போ பாருங்க, ஆயில்ல பபுள்ஸ் நல்லா அடங்கிடுச்சு. சிக்கனும் பாத்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன்ல இருக்கு. இப்போ நம்ம சிக்கனை எடுத்துடலாம். நான் சின்னதா இருக்க எல்லா சிக்கன் பீஸையுமே பொரிச்சு எடுத்துட்டு கடைசியா தான் லெக்கை பொரிக்க போறேன். ஸ்டவ்வோட ஃப்ளேமை மீடியம்ல இருந்தும் கம்மி பண்ணி சிக்கனோட லெக் பீஸை ஃப்ரை பண்ணலாம். அப்போதான் சிக்கனோட இன்னர் லேயர் வரைக்கும் வேகும். இல்லைன்னா மேல மட்டும் கலர் சேஞ்ச் ஆயிடும், உள்ள வெந்திருக்காது, சாப்பிடும் போது நல்லா இருக்காது. நீங்களும் சிம்பிளா இதே மாதிரி சிக்கன் 65 வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், எங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு. இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. அதை ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த சிக்கன் 65 வீட்ல செஞ்சு பார்த்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Innithu Qatar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.